ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜயா கிரியேஷன். இது வந்துட்டு ஒரு மருந்து தான் போட்டிருக்கேன் நான். சளி பிடிக்க எல்லாருக்குமே இப்போது தலைவலி, அப்புறம் சென்னையில் மழை, இங்கே பாம்பேயில் வந்துட்டு நல்ல ஒரு பனி. ஸோ இந்த மாதிரி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மருந்தை நீங்கள் கொடுக்கலாம் சளி பிடிக்கிறதுக்கு. இது என்னோடய மாமியார் ரெகுலராக யூஸ் பண்ண ஒரு பொடி தான் போட்டிருக்கிறேன். வாங்க, இது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பேர் திப்பிலி. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இங்கே மும்பையில் தாராவியில் ஜேபிஆர் கடையிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். 90 ஃபீட்டில் வாங்கிட்டு அதை இப்போ தான் ஓப்பன் பண்ணி எடுக்கிறேன். சின்ன பவுச்சில் போட்டிருந்தாங்க. ஒரு பவுச் 20 ருபீஸ் தான். நம்ம இப்போ ஆஸ்பத்திரிக்கு பசங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் ஒரு 200, 300, 500, 1000 கூட ஆகுது சளி பிடிச்சிருந்தனா. இந்த மாதிரி இது நீங்கள் சிம்பிளாக ஒரு 50 ருபீஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா பசங்களுக்கு நல்லா சளி பிடிக்கிற டைம் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி ரொட்டிக்கல்லையோ இல்லை ஒரு நல்ல இரும்பு கடாயோ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த திப்பிலி இந்த மாதிரி புழுவு மாதிரி இல்லை இந்த பட்டை மாதிரி கட்டை மாதிரி இருக்கும். அதை அதில் லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை நல்லா சூடாக ரொட்டிகளை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இதை எடுத்து போட்டுட்டு அது அப்படியே கொஞ்சம் விரியும். அந்த புழு உயிரோட்டம் இருக்கிற மாதிரி அப்படியே நம்மளுக்கு தோணும். அது அப்படியே புசு புசுன்னு நல்லா குண்டு குண்டாக வரும். அது நம்ம போட்டதை விட கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் ஒரு மருந்தோட மனம் வரும். அந்த திப்பிலியோட மனம் வந்த உடனேயே நம்ம அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ரொட்டி கல்லுலேயே அது கூல் பண்ண விட்டுருங்க. இது குட்டி பசங்களில் ஒரு அது பிறகு 6 மந்த் 8 மந்த் குழந்தையிலேருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் இந்த மருந்தை நம்ம சளி பிடிச்சிருந்தாலோ இல்லை தலைவலி இருந்தாலோ இல்லை தலையில் நீர் நின்னாலோ தொண்டையில் கரகரப்பு இருந்தாலோ இது நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை வறுத்துட்டு இப்போ இது நல்லா கூலாயிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் அதை மாற்றிட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஏக்தம் பவுடராக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த மூக்குப்பொடி இருக்கிறோம்ல அந்த சாஃப்ட் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த பொடியை நம்ம எப்பவும் ரெகுலர் யூஸ் பண்ணுற நம்மளோட கிச்சன் ரேக்லேயே நம்ம எப்பவும் அதை வச்சுக்கலாம். கெட்டும் போகாது, அவ்வளோ நல்லது. ரொம்ப ஒன்றும் சேவில். இந்த மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி பாட்டிலில் எடுத்து அதை பொடிச்சு போட்டு வச்சிட்டோம். இப்போ நான் அதை எப்படி சாப்பிடணுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். இதில் டேட்ஸ், தேன், ஹனி நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கோங்க. தேனை அதை எடுத்துகிட்டு இது நான் லயன் டேட்ஸ் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் திப்பிலி அந்த பவுடர் வறுத்த பொடி பொடித்தோம் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் தேன் விட்டுருக்கேன். நம்ம ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா கொஞ்சம் கூட நம்ம தேன் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் சுருன்னு பிடிக்கும், அவ்வளோதான், எதுவுமே இருக்காது. இதை நல்லா குழப்பிட்டு நல்லா உள்நாக்கில் நல்லா தடவி விட்டுறலாம். தடவி விட்டுட்டு அப்படியே அதை நம்ம இந்த சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி அப்படியே நம்ம உமிழ்நூரோடு சேர்த்து நம்ம தொண்டைக்குள்ள எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதை நம்ம கிச்சனில் இப்படி நம்ம மசாலா பொடி, சுக்கு பொடி எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுலேயே வச்சுக்கலாம். அதில் தேனும் நம்ம திப்பிலி அதில் வச்சுட்டு இது எப்போ பசங்களுக்கு வெறும் வயிற்றில் நம்ம அதை கொடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.